ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஐடேஸ்ட் ஃபுட் டாக்ஸ். இன்னைக்கு நம்ம ஒரு பிரியாணி சேலஞ்ச் வச்சிருக்கோம், எனக்கும் கிருஷிக்கும். எஸ் கிருஷி? எஸ். ஓகே. கரூர் பிரியாணி சென்டரில் வந்து பிரியாணி வாங்கி வந்துருக்கோம். ஸோ சிக்கன் பிரியாணி, ஒரு பாயில்டு எக் இருக்குது, அண்ட் ஒரு பாய் கடையிலேருந்து லெக் பீஸ். ஒரு இந்த லெக் பீஸ் வந்து தனியாக வாங்கிட்டு வந்துருக்கோம். ஸோ இதுதான் எங்கள் சேலஞ்ச். ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக இருக்குது, ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் பிரியாணி, ஈக்குவல் லெக் பீஸ், எல்லாமே ஈக்குவலாக இருக்குது. ஸோ ஓகே, கட்டு. ஓகே, அண்ட் இது காமிச்சிடலாம். எஸ், ரெண்டு லெக் பீஸ். ஆமாம், ரைட். இப்போ பிரியாணியோட வந்து and it's going to be a challenge. It's going to be a challenge and with நன்னாரி சர்பத். இது வந்து கிருஷி போட்ட நன்னாரி சர்பத். ஓகே, சம்மர்னால நன்னாரி சர்பத் இருக்குது. டைமர் வச்சிருக்கோம், யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு டைமர். கிருஷி, டைமர் ஆன் பண்ணிக்கிறீங்களா? ஓகே, யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றது அப்படிங்கிறது மாதிரி ஒரு டைமரும் இருக்குது. டைமரோட நாங்கள் வந்து ஒரு சேலஞ்ச் ஒன்று எடுத்துக்கிறோம். திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட். ஸோ பார்க்கலாம், வியூவர்ஸான உங்களுக்கு இது எப்படி பிடிச்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மீ அண்ட் கிருஷி, we are going to challenge each other. ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகே. கால் உடஞ்சு போயிடுச்சு. பா, முடியல எனக்கு. ஜெயிச்சிட்டீங்க.
challenge shown by Krishi. Rishi is the winner. டைம் என்னாச்சு 10:59. Oh my god. Fishy's plate. பாவப்பட்ட திரு. சரி கிருஷி நீங்க வின் பண்ணீங்க, பிரியாணி சேலஞ்சில் வின் பண்ணீங்க. ஓகேவா? பாஸ்தா சாப்பிட்டீங்க, எனக்கு தான் உங்களை சாப்பிட முடியல. ஓகேவா? ஸோ கைஸ், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து இப்படி ஒரு வீடியோவை நாங்கள் எடுத்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் வேறு எப்படி வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ see you in another video. Till then, take care. Bye. Bye. Subscribe பண்ணிருங்க ப்ளஸ் அண்ட் வந்து ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அண்ட் கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அண்ட் அந்த பெல் ஐகான் வந்து டிங்கிட்டு ஒரு அடி அடிச்சுட்டுருங்க. Okay, bye. Bye.